என் பேரன் பிறந்து 45 நாள் ஆகுது. இவனை வச்சு எப்படி போடணும்னு சொல்லுவார். என்ன பால் கொடுத்த உடனே தோலில் போடணும். தோலில் போட்டு அப்படியே முதுக தடவணும். தடவி இப்படி தட்டணும். தட்டுனா எப்போ வந்துடும். அடுத்தால இப்படி தொடையில் வச்சுக்கிட்டு 45 டிகிரி இப்படி சாய்ச்சி வச்சு தட்டணும். தட்டுனா எப்போ வந்துடும். அதுக்கு அடுத்தால இப்படி கவுத்தி போடணும். கவுத்தி போட்டு முதுகு தடவி தட்டணும். தட்டுனா எப்போ வந்துடும். திரும்பவும் வரலன்னா தோலில் போட்டு அப்படியே நடக்கணும். நடந்துக்கிட்டே தடவி இப்படி தட்டணும். ஏப்பம் வந்துடும். ஏப்பம் வந்தால் தான் குழந்தைக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஏப்பம் விட வைக்காமல் நம்ம குழந்தைய படுக்க வைக்கக்கூடாது. கவனமாக பார்த்துக்கிங்க என்ன.